வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சில மெம்பர்ஸ் கேட்டிருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, நைட்டு எங்களுக்கு ஸ்லீப் வந்து ரொம்ப பாதிக்குது, சரியாக கிடைக்கல, எப்படி சவுண்ட் ஸ்லீப் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு 4 ways, ஐ ஹேவ் 4 ways இருக்குது. அந்த 4 ways நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு டீப் ஸ்லீப் கிடைக்கும். சார் எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க? நான் அதை ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு கிடைக்குது, ஐ ஃபீல் பெட்டர், ஐ ஃபீல் ஃப்ரெஷ். ஸோ இந்த ஃபீல் ஃப்ரெஷ் நீங்களும் பண்ணணும், நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரே நோக்கத்தில் ஐ வாண்ட் டு ஷேர் திஸ் வீடியோ. ஃபைன், தேங்க்யூ. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா, நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாத் பண்ணணும், குளிக்கணும். தலைக்கு வேண்டாம், மேலுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக வார்ம் வாட்டரில் மேலே கழுவணும். இதுக்கு பின்னால் நிறைய ரீசன்ஸ் சொன்னாலும் எனக்கு ஒரு 1/2 hour ஆகும். ஸோ நம்மளுடைய ஒரு காலையிலேருந்து நம்ம ஈவினிங் வரைக்கும் நிறைய ஒர்க் பண்ணியிருப்போம், ஒரு ப்ரெஷரில் இருப்போம். அது எல்லாத்தையுமே இந்த ஒரு சின்ன ஷவர் பார்த்திங்கன்னா இட் வில் சேஞ்ச், உங்களுடைய மூடே சேஞ்ச் பண்ணிடும். இட் வில் அட்ராக்ட் ஆல் த குட் திங்ஸ். ஏன்னா நீங்கள் குளிக்கும் போது எல்லாம் உங்களோட அழுக்கு மட்டும் இல்லை, மனசில் உள்ள தேவையில்லாத விஷயங்கள் முதல் கொண்டு இட் வில் மூவ் அவுட், சரிங்களா? ஸோ அதனால் நைட்டு வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு ஸ்லீப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷவர் நீங்கள் எடுத்துக்கலாம். பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நைட்டு நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி, இப்போ 10 o'clock நம்ம தூங்க போகிறோன்னா நம்ம வந்து 8 o'clock நம்மளோட நைட் டின்னரை முடிச்சிடணும். ஸோ நம்ம லேட் நைட்டாக சாப்பிடும்போது தூங்குறதுக்கும் லேட் நைட்டாகவும் டைஜஷன் ஆகிறதுக்கு. ஸோ ஒரு 10 o'clock நீங்கள் வந்து தூங்க போகிறீங்கன்னா 8க்குள்ளே நீங்கள் உங்களுடைய நைட் டின்னர் முடிச்சுடுங்க. ஸோ இது நமக்கு லேட் ஆக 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 நமக்கு டைஜஷனும் லேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நமக்கு ஸ்லீப்பிங்கும் என்ன ஆகும், ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் காஃபி வேண்டாம். நைட் காஃபி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் உள்ள ஒரு திங் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட் நமக்கு தூக்கம் வர்றது, நம்ம காஃபிங்கிறது தூக்கத்தை கெடுக்கும். ஸோ அதனால் நைட் காஃபி வேண்டாம். அடுத்து மூணாவது விஷயம் நைட்டு வந்து நான்வெஜ்ஜை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஸோ இப்போ நிறைய விஷயத்தில் நிறைய இடத்துல நடந்துகிட்ருக்கு. ஸோ நமக்கு நைட்டு வந்து நம்ம வெஜ்ஜு போகிறது மேக்ஸிமம் பெட்டர். ஸோ நான்வெஜ்ஜை நைட்டு கம்மி பண்ணுங்கள். நான்வெஜ் ஆசையாக இருந்தால் மதியம் நீங்கள் சாப்பிடுங்க. நைட்டு நான்வெஜ் சாப்பிடும் போதும் நமக்கு டைஜஷனில் கொஞ்சம் டஃப் ஆகும், பாடி கொஞ்சம் டஃப் ஆகும். ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சவுண்ட் ஸ்லீப் என்ன ஆகும், அஃபெக்ட் ஆகும். ஸோ நைட்டு அதனால் நான்வெஜ் வேண்டாம். அடுத்தது லாஸ்ட் திங், 4th திங், அது முக்கியமான விஷயம். ஸோ நைட்டு நம்ம வந்து மொபைல் யூசேஜ் கம்மியாகணும். நீங்கள் காலைல யூஸ் பண்ணுறீங்க, ஈவினிங் யூஸ் பண்ணுறீங்க, ஓகே. தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ 10 o'clock நான் படுப்பேன்னா, ஸோ நீங்கள் 9 o'clock உங்கள் மொபைலை நீங்கள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இல்லை ஆன்னாலும் பரவாயில்ல, அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஈவன் நமக்கு டிவி பார்க்கக்கூடாது. அதுவும் டிவியில் நைட் நியூஸ் பார்க்கவே கூடாது. ஏன் சார் நியூஸ் பார்க்கக்கூடாது? பாருங்கள், காலைல ஒரு 1/2 hour பாருங்கள். நைட் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தை நீங்கள் டிவியில் பார்க்கிங்களோ இட் வில் ஸ்டோர்ட் இன் யுவர் சப்கான்ஷியஸ் மைண்ட். சார் என்ன சார் சப்கான்ஷியஸ் மைண்டு என்ன சொல்கிறீங்களா? அது உங்கள் உடம்புல, உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகி இட் வில் டூ மெனி திங்ஸ். நல்ல விஷயங்களை பார்க்கும்போது நல்ல விஷயமா இருக்கும், கெட்ட விஷயம் பார்க்கும்போது நமக்கு அறியாமலே கெட்ட விஷயமாகிட்டு இருக்கும். ஸோ நம்ம நெகட்டிவ், இப்போ நியூஸில் பார்த்தீங்கன்னா 90% கெட்ட விஷயம் தான் போடுறான். கொலை, கற்பழிப்பு, ஒரு பிள்ளை பிறந்ததையோ ஒரு அச்சீவ் பண்ணாங்கிறதோ ஒரு சின்னதை போட்டு ஃபுல்லாக நெகட்டிவாகவே போட்டுட்ருக்கான். ஸோ இஃப் யூ see நெகட்டிவ் திங்ஸ் டெய்லி நைட் we will attract negative things. நான் சவால் விட முடியும். ஸோ நான் அதை பற்றி படிச்சிருக்கேன். ஸோ அதனால் நைட் நியூஸ் வேண்டாம். ஒரு 1 hour முன்னாடி நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, டிவி மொபைல் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ நல்ல விஷயங்களை 1 hour முன்னாடி பார்த்துட்டு அந்த 1 hour நீங்கள் ப்ரே பண்ணலாம், நல்ல மியூசிக் கேட்கலாம். கடவுள்கிட்ட நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க. உங்களுடைய ஸ்லீப் ரொம்ப சவுண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாத முக்கியமான விஷயம், நம்ம தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி, இப்போ நீங்கள் தூங்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் கண்டிப்பான முறையில் ஒரு 1/2 hour வாக் பண்ணியே ஆக வேண்டும். ஈவினிங் 1/2 hour வாக்கிங் இஸ் அ மஸ்ட் ஃபார் சவுண்ட் ஸ்லீப்பிங். ஸோ இந்த 5 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் ஹாப்பினஸ் வில் கம். தேங்க்யூ.